Connection has timed out. Okay. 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 Class start பண்ணிக்கலாம். Start the class. Yes. நம்ம இப்போ வந்து சாப்டர் 6 அதாவது மந்த்ரா 16 16வது மந்திரம் அது முடிச்சு 17 கூட இன்னைக்கு முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் 1 மட்டும்தான் இருக்கும். நாளைக்கு வி வில் கம்ப்ளீட். இன்னைக்கு நாளைக்கு சேர்த்து நம்ம இந்த வாரம் ஈஷோ முடிச்சுட்டு வில் என்டர் நெக்ஸ்ட் வீக் வந்து உபதேசாமிருத்தத்தை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ நாம் இன்னைக்கு இந்த 16வது மந்திரத்தினுடைய கண்டினியூவேஷன் பார்க்குறோம். ஸோ பகவான் ஃபுல்லி மெயின்டைன்ஸ் இஸ் அன்அலாய்ட் டிவோட்டிஸ். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கோபிகள் மாதிரி இருக்கக்கூடிய, அதாவது பார்த்தீங்கன்னா கலங்கமற்ற பக்தர்கள், அதாவது மனசுல வந்து எந்த கள்ளம் கபடமே இல்லாம வெறுமனே பக்தி அந்த ரிலேஷன்ஷிப்ல ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா மாதுரிய ரசா இல்ல வாத்சல்ய ரசா இல்ல சாக்கிய ரசா இல்லைன்னா பாத்தீங்கன்னாக்கா தாஷ்ய ரசா இல்லைன்னா வெறும் சாந்த ரசா. இந்த 5 விதமான ரிலேஷன்ஷிப்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய அந்த பக்தர்களை வந்து எப்பொழுதுமே பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரட்சிக்கின்றார் அப்படிங்கறத வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். ஸோ யாரும் அன்மியூட் பண்ண வேண்டாம். ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் நான் பேசுறதை விட அந்த பேக்ரவுண்ட் நாய்ஸ் தான் நிறைய கேட்கும். அண்ட் ஹீ கைட் சச் டிவோட்டீஸ் ப்ரோக்ரெசிவ்லி ஆன் த பாத் ஆஃப் டிவோஷனல் பர்ஃபெக்ஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி பாதையில வந்து உன்னத தன்மை அடையக்கூடிய அந்த பாதையில வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி செல்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்தே வந்து பாத்தீங்கன்னாக்கா கைட் பண்ணுவாரு ஆக்சுவலி. ஸோ அததான் வந்து பாத்தீங்கன்னாக்கா 10th சாப்டர்ல 10th ஸ்லோகம் கூட அதே தான் இல்லையா? இப்பதான் உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தேன். தேஷாம் சத்தத்த யுக்தானாம் பஜதாம் பிரீத்தி பூர்வகம். ஸோ அதுல பாத்தீங்கன்னாக்கா நம்ம எந்த அளவுக்கு பகவானை வந்து பக்தியோடையும் ஸ்ரத்தையோடையும் நம்ம வந்து வணங்குகின்றோமோ அவரை அடைவதற்கான மார்க்கத்தை அவரே வந்து பாத்தீங்கன்னாக்கா உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்து வெளிப்படுத்துகிறார் அப்படிங்கறத வந்து அந்த அந்த ஞானத்தை அவர் வழங்குகிறார் அப்படிங்கறத வந்து ரொம்ப அழகா சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஸ்லோகம் 10.10. ஸோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்திலையும் வந்து நம்ம வந்து பார்க்கின்றோம் என்னன்னாக்கா பகவான் வந்து பக்தர்கள் தூய்மையான பக்தர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தூய்மையான பக்தி தொண்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா நல் முறையில், அதாவது பாத்தீங்கன்னா பக்குவம் அடைந்த முறையில், பர்ஃபெக்ஷன்னாலே பக்குவம். ஸோ அதை பக்குவம் அடைந்த நிலைமையில் வந்து அவர்கள் பக்தி செய்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா அவர் உள்ளுக்குள்ள இருந்து வழி நடத்தி ஹீ ஒன்லி கைட்ஸ் ஆக்சுவலி. அதை நம்ம வந்து புரிந்து கொள்ள, நமக்கு யாருமே கைட் பண்ணணும்னு அவசியம் கூட கிடையாது. உள்ளுக்குள்ள இருந்து பகவானை நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஞானத்தை வாரி வழங்குகிறார். As a leader of his devotees, he ultimately awards the desired results of the devotional service by giving himself to his devotees. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வெகுமதி எல்லாமே உண்டு. அவர் நாம செய்யக்கூடிய பக்திக்கு வந்து பாத்தீங்கன்னா மெச்சி பகவான் வந்து இவ்வளவு பக்தி செய்யக்கூடிய அவனுக்கு வந்து நாம ஏதாவது செய்யணும்ன்றத வந்து அவனுக்கு எது நன்மையோ அதை கண்டிப்பாக செய்கின்றார்.
அந்த ரிசல்ட், த டிசையர் ரிசல்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் அதை எதிர்பார்க்க வேண்டியதே இல்லை. நாம செய்யக்கூடிய பக்தி தொண்டினுடைய அதாவது அதனுடைய பலனை நாம எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அதுதான் உண்மையான பக்தனுக்கு இருக்கக்கூடிய அதாவது மனப்பக்குவமே. ஆனா பகவான் அப்படி கிடையாது. நாம செய்த இந்த பக்தி தொண்டுக்கு நமக்கு என்ன கொடுக்கணுமோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வாரி வழங்குகின்றார் அப்படிங்கறது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். The devotees of the Lord see the Lord eye to eye by the causeless mercy of Lord. பகவானை நேருக்கு நேரு காணக்கூடிய அந்த சந்தர்ப்பம் யாருக்கு கிடைக்கும்னா பக்தர்களுக்கு மட்டுமே இருக்கும். அதுவும் எதனாலன்னா பகவானுடைய காரணமற்ற, அவருடைய கருணைக்கு காரணமே தேவையில்லை. அப்படிப்பட்ட காரணமற்ற அந்த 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 கருணையால பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பார்ப்பதற்கான அந்த தருணங்களை வந்து வழங்கிறார் நேரடியாக. அதாவது உள்ளது உள்ளபடி உணரக்கூடிய தன்மையும் சரி, அதே மாதிரி பகவானை நேரடியாக பார்க்கக்கூடிய இந்த கண்களே வந்து பாத்தீங்கன்னா தெய்வீகமான கண்களாக அவர் நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகிவின்றது. சோ எப்பொழுது என்றால் நாம ஒரு உத்தமமான பக்தனாக ஆகும் பொழுது. And helps his devotees to reach the supreme most spiritual planet Goloka Vrindavanam. கோலோகா விருந்தானம் வைகுண்டங்கள் பாத்தீங்கன்னாக்கா நம்ம எந்த நிலையில பகவான் இடத்தில் பக்தி செய்கின்றோமோ அந்த இடத்திற்கு செல்வதற்கான மார்க்கத்தையும் அவரே வந்து வழி நடத்துகிறார். As a creator, he can create all necessary qualifications of his devotee so that the devotee can ultimately reach him. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா உன்னதமான பக்தி தொண்டு புரியக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருந்தா அவனுக்கு என்ன இயல்புகள் எல்லாம் தேவையோ, அதாவது அவனிடத்தில் எது இல்லையோ அதை வழங்கி அவனிடத்தில் இருப்பதை காப்பது என்பது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சேவை. அதாவது அவருடைய கருணை. ஆக்சுவலி நாம் அவருக்கு எந்த அளவுக்கு அவரிடம் வந்து சேவை புரிந்து அவருக்கு நாம பக்தியை நம்ம வழங்குகின்றோமோ அவரும் நம்முடைய பக்தியினுடைய லெவலை மெச்சு அதற்கேற்றவாறு அவருடைய கருணையும் நமக்கு வந்து வழங்குகின்றார். சோ நம்ம கிட்ட என்ன குவாலிஃபிகேஷன் இல்லையோ, எது கம்மியா இருக்கோ அதை வந்து பாத்தீங்கன்னா அதை மேன்மைப்படுத்தக்கூடிய மார்க்கத்துல நம்மளை எடுத்துட்டு போறார். எது நம்ம கிட்ட ஆல்ரெடி இருக்கோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா ப்ரொடெக்ஷன், அதாவது பாதுகாக்கவும் செய்கின்றார். So God, the Lord is the cause of all causes and there is no cause of him, for he is the original cause. இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னா வேற எந்த காரணமும் தேவையில்லை. எல்லா காரணங்களுக்கும் காரணமானவர் அவர். அதுதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இதுல கூட பிரம்ம சம்ஹிதால படிக்கிறது கூட ஃபர்ஸ்ட் 5.1 ஸ்லோகம் கூட பாத்தீங்கன்னா அதுதான். ஈஸ்வர பரம கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அநாதிராதிர் கோவிந்தக சர்வ காரண காரணம். அதாவது அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் அவரே. அவருக்கு மேற்பட்டு வேற எந்த காரணமும் இந்த பிரபஞ்சத்துல கிடையாது. இஸ் த ஒரிஜினல் காஸ் அப்படிங்கறது வந்து அழகா சொல்ல. as such he enjoys his own self by manifesting his own internal potency. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய அந்தரங்க சக்தியால் படைக்கப்பட்ட இதிலேயே பாத்தீங்கன்னாக்கா he enjoys, அதாவது he is the supreme enjoyer. எல்லாமே அவரிடமிருந்து தோன்றியதுதான். எல்லா படைப்புகளுமே அவர் தான் படைத்தார். அதாவது ஆன்மீக உலகங்களும் சரி, அதே மாதிரி இந்த பௌதீக உலகம் நம்மளை வந்து மெயின்டைன் பண்றதுக்காக தேவர்கள், இந்த 84 லட்சம் உயிர்வாழிகள், இது எல்லாமே பாத்தீங்கன்னா அநேக அண்டங்கள், இது எல்லாமே வந்து படைத்தது அவர்தான். ஆனா இந்த பிரபஞ்சத்துல ஒரு உயிர்வாழி நிம்மதிய சந்தோஷத்தையும் அடைகின்றது என்றால் அதற்கு பிரதமமான த பிரிமிவல் என்ஜாயர் யாருன்னா முதன்மையான, அதாவது பாத்தீங்கன்னாக்க சந்தோஷம் கொள்பவர் யார் என்றால் பகவான் தான். The external potency is manifested not exactly by himself, for he expands himself as Purushas. இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்தரங்க சக்தியால் ஆன்மீக உலகங்கள் படைக்கப்படுகின்றன. பகிரங்க சக்தியால் தான் இந்த கீழ்நிலையா இருக்கக்கூடிய இந்த பௌதிக உலகம் படைக்கப்படுகின்றது. கீழ் ஆற்றல். சோ அதாவது பாத்தீங்கன்னா முதல் புருஷ அவதாரமாக இருக்கக்கூடிய காரணோதயாக விஷ்ணு பாத்தீங்கன்னா மகத் தத்துவத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு அண்டங்களை படைக்கின்றார். அவ எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நூலில் வந்து முத்துக்கள் கோர்த்தது போல எப்படி இருக்குமோ அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னாக்கா அனைத்து அண்டங்களுமே அவர் தாங்கிக் கொண்டிருக்கின்றார் அப்படிங்கறது வந்து நாம படிக்கின்றோம். இரண்டாவது பாத்தீங்கன்னாக்கா புருஷாவதாரம் பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளேயுமே பாத்தீங்கன்னாக்கா அனைத்து உயிர்வாழிகளையும் அனைத்து உலகங்களையும் தாங்கிக் கொண்டிருப்பது பகவான் கார்போதாட்சி விஷ்ணுவாக. அதே மாதிரி ஒவ்வொரு உயிர்வாழிகளுக்குள்ளும் இருக்கக்கூடிய பரமாத்மா ஸ்வரூபமாக ஹீரோதாட்சி விஷ்ணுவாகவும் இருக்கின்றார். சோ அது எல்லாமே பகவானுடைய எக்ஸ்டர்னல் பொட்டன்சியால வந்த விரிவங்கங்கள். அதுதான் விராட் ஸ்வரூபம் அல்லது விஸ்வரூபம் என்று சொல்லப்படுவது. So it is in the form that he maintains the features of the material manifestation. இல்லையா?
இந்த புருஷ அவதாரங்களில தான் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக இயற்கையை வந்து அவர் வந்து காஸ்மிக், அதாவது இந்த இந்த பிரபஞ்சத்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து தாங்கின்னு இருக்கார். சச் எக்ஸ்பான்ஷன்ஸ், கிரியேஷன், மெயின்டெனன்ஸ் அண்ட் அலினேஷன், இது எல்லாமே அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல். அதாவது நம்ம ஆல்ரெடி பாகவதம்ல கூட படிச்சிருக்கோம் இல்லையா. ஒன்று பாத்தீங்கன்னாக்கா இந்த இந்த அதாவது பாத்தீங்கன்னா பிரம்மனுடைய ஆயுட்காலம் முடியும் போது வரக்கூடிய அழிவு வேறு, அதே மாதிரி பிரம்மருடைய இரவு வரும்போது வரக்கூடிய டெம்பரரி அழிவு, இரண்டு விதமான அழிவுகளை பத்தி நாம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். The living entities are also differentiated expansions of his self இல்லையா. அவரிடம் இருந்து தோன்றிய பின்ன பகுதிகள் தான் எல்லா உயிர் வாழிகளுமே. And because some of the living entities desire to be Lord, intimating the Supreme Lord, he allows them to enter into the cosmic creation with the option of fully utilizing their propensity for lording it over. On account of the presence of his part and parcels, the living entities, the whole phenomenal world, phenomenal and nominal. Phenomenal என்னக்கா பௌதீகமும் ஆன்மீக உலகங்களை குறிப்பதுதான். அதே வந்து நாமினல் என்றால் அதாவது ரியலைஸ்டு நாலேஜ்னு சொல்லுவோம், அதாவது பகவானை பற்றி தெரிந்து கொள்வது இல்லையா. சோ பினாமினல் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக உலகத்துல நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே, ஒன்று நாம் இந்த பௌதீக உலகத்தில் திரும்பி வருவோம், இல்லை என்றால் மேல் உலகத்திற்கு செல்கின்றோம். அதை தான் நம்ம இங்க வந்து பாக்குறோம். பிகாஸ் சம் ஆஃப் த லிவிங் என்டிட்டிஸ் டிசையர் டு பி லார்ட், அதாவது பாத்தீங்கன்னா கடவுளுக்கு சமமாக நாம அப்படி அந்த ஒரு இதுல வந்து எடுத்து செல்லக்கூடிய தன்மை. அண்ட் இமிடேட்டிங், அதாவது நானும் கடவுள் அப்படின்னு அகம் பிரம்மாஸ்மி அப்படிங்கறத சொல்றோம் இல்லையா, அது தவறான வழியில எடுத்துக்கொள்ளக்கூடிய புரிதல். ஆக்சுவலி நாம் எல்லாருமே அவரிடமிருந்து தோன்றிய சிறு பொறியை போன்றவர்கள். இயல்பால் மட்டும்தான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஆத்ம ரூபத்தில் இருக்கக்கூடிய அதே இயல்பு தான் இந்த ஜீவாத்மாவுல இருக்கிறதும். ஆனா நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அளவிட முடியாத ஆற்றலை கொண்டவர் பகவான், நாம வந்து சிறு பொறியை போன்றவர்கள் என்பதை நாம வந்து உணர வேண்டும். சோ அந்த நாமினல் என்பது பாத்தீங்கன்னாக்கா இந்த இரண்டு உலகங்களை பற்றி தெரிந்து கொள்வது, அதுதான் ஞானம். சோ இந்த ரெண்டு உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிர்வாழிகள் வந்து எப்படி இருக்காங்க, மேல் உலகத்துக்கு செல்பவர்கள் நிர்குணவாதிகளாக இருக்கின்றார்கள். அதே இந்த பிரபஞ்சத்துல திரும்பி வரும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து மூன்று குணங்களுக்குள் ஏதோ ஒண்ணுல கட்டுப்பட்டு அதாவது கட்டுண்ட ஆத்மாவாக இருக்கின்றார்கள். அவர்கள் செய்த கர்மத்திற்கு ஏற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல அவர்களுடைய கர்ம பலனுக்கு அனுபவிக்கிறார்கள். மேலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல மெட்டீரியல் வேர்ல்ட்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த செயல்களினால் ஏற்படக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆதி பூதம், ஆதி தெய்வம், இதெல்லாமே நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஆதி பூதத்தை தான் இங்க சொல்லப்படுவது ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன். The living entities are given full facility to lord it over material nature, but the ultimate controller is Lord himself in the plenary portion of Paramatman, that is the supreme soul, the super soul, which is one of the Purushas இல்லையா. அதாவது நமக்கு எல்லாருக்குமே ஃப்ரீடம் கொடுத்திருக்கார் பகவான். நம்ம கர்ம பலனுக்கு ஏற்றவாறு பிறவி எடுக்கின்றோம். எந்தெந்த அந்த கர்ம பலனுக்கு ஏற்றவாறு நமக்கும் பாத்தீங்கன்னாக்கா அந்தந்த தருணங்கள்ல வந்து ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து ஏற்படுகின்றது. ஆனால் அந்த சுச்சுவேஷனை எப்படி எதிர்கொள்கின்றோம் என்பது நம்ம குணாதிசயத்திற்கு ஏற்றமாறு அமைகின்றது. சோ ஒருவர் சத்துவகுணத்திலிருந்தா அதற்கேற்ற செயல்பாடு, அதாவது அங்க ஃப்ரீவில் நமக்கு, அதாவது பாத்தீங்கன்னா நம்ம குணத்துக்கு ஏற்றவாறு நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா we perform the actions இல்லையா. அந்த இடம் தான் நமக்கு ஃப்ரீவில்லா கொடுத்திருக்கார். எவ்வாறு நம்ம செயல்படுகின்றோம் என்பது நமக்கு ஃப்ரீவில். ஆனா அதனுடைய அவுட்கம் எல்லாம் நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு தான் அந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். ஸோ வி ஆர் அண்ட் ஹீ இஸ் a supreme controller இல்லையா. அதாவது உள்ளுக்குள்ள இருந்தே நம்மள வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பரமாத்மா ஸ்வரூபத்துல உட்கார்ந்துருக்கார். ஒன் ஆஃப் த புருஷாவதார், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஷிரோதாக்ஷி விஷ்ணுவாக. therefore there is a gulf difference between the living entity known as Atman and the controlling Lord Paramatman, அதாவது சோல் அந்த சூப்பர் சோல் இல்லையா. அதாவது இந்த ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவனும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். அதாவது பரமாத்மன் என்பது பாத்தீங்கன்னாக்கா he is the controller. இந்த உடல்ல உட்கார்ந்துட்டு ஒவ்வொரு உடல்லையும் பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா இருக்கார். and he controls actually, and Atman is controlled by the Paramatman. அது தெரிஞ்சுக்கணும். therefore இரண்டுமே ஒரு நிலையில எப்பவுமே இருக்க முடியாது. பரமாத்மன் fully cooperates with Atman இல்லையா. நம்ம எந்த தவறு செய்தாலுமே உள்ளுக்குள்ள இருந்து உட்கார்ந்து சாட்சி பிறவியா பார்த்துட்டு தான் இருக்கார். அதை செய்யக்கூடாதுன்ற ஒரு மனசை கொடுக்கிறவரும் அவர் தான். ஆனா நாம அதை நம்மளுடைய குணாதிசயத்துக்கு ஏற்றவாறு நம்ம மாற்றி அமைத்துக் கொண்டு அதை செயல்படுத்துவதும் நாம இல்லையா. சோ அதனால அந்த அந்த தவறான வழியில செல்லும் பொழுது கூட பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுப்பதும் அவர்தான். ஆனா ஏன்னா அவர் யாருடைய கர்ம பலனையும் அவர் எடுத்துக்கிறதே கிடையாது. பாவ புண்ணியங்கள் வரது எல்லாமே பகவான் அக்கௌண்ட்டுக்கு போறதே கிடையாது. எல்லாம் அந்தந்த உயிர்வாழியினுடைய அக்கௌண்ட்ல தான் இருக்கிறதே.
அதனால வந்து அக்கார்டிங் டு அவர் ஃப்ரீ வில் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம செயல்படுகின்றோம். அண்ட் இஸ் நோன் அஸ் த கான்ஸ்டன்ட் கம்பேனியன் ஆஃப் த லிவிங் பீயிங் இல்லையா. இஸ் த கம்பேனியன், உள்ளுக்குள்ள உட்கார்ந்து ஜீவாத்மாவுக்கு ஒரு கம்பேனியன் யாருன்னாக்கா பரமாத்மா தான். திஸ் ஆல் பர்வேடிங் ஃபீச்சர் ஆஃப் லார்ட் which exist in all circumstances of waking and sleeping and also in potential state from which the Jiva Shakti, அதாவது living force is generated as both the conditioned and liberated is known as Brahman இல்லையா. அதாவது இந்த ஜீவனுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியும் பரமாத்மா ஸ்வரூபம் தான். அப்படிப்பட்ட ஜீவாத்மா கட்டுண்ட ஆத்மாவாக இருக்கும்போது மீண்டும் இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு எம்பாடிட் சோலா தான் வேறு ஒரு உடலை தரிக்கின்றது. அதே ஜீவாத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்துல செல்லும் பொழுது பிரம்ம நிலையை அது காண்கின்றது. இந்த இரண்டு நிலைகளை பற்றி நாம இப்போ தெரிந்து கொண்டோம். So thus the Lord is the origin of both Paramatman and Brahman இல்லையா. அதாவது பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா the highest space. The first level பாத்தீங்கன்னாக்கா பிரம்மன், ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா. And therefore he is the origin of all living entities and all that exist. இந்த பிரபஞ்சத்துல பாத்தீங்கன்னாக்கா எல்லா உயிர்வாழிகளுமே வந்து அதனுடைய மூல காரணமே அவர்தான். அதே மாதிரி இந்த பிரபஞ்சத்துல எதெல்லாம் இருக்கின்றதோ அது எல்லாமே அவருடைய செயலால் தான் படைக்கப்பட்டது அப்படிங்கறத வந்து நாம தெரிந்து கொள்ளணும். One who knows this engages himself at once in the devotional service of the Lord. இந்த உண்மையை யார் ஒருவர் வந்து தெரிந்து கொள்கின்றார்களோ அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய உன்னத தன்மை புரிந்து அவருக்கு பக்தி தொண்டில் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஈடுபட முயல்கிறார்கள். Such a pure and fully cognizant devotee of the Lord is fully attached to him in the heart and soul, and whenever such a devotee assembles with the similar devotees, they have no other engagement but to glorify the Lord in terms of his transcendental activities. அவருடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா மிஸ்டிக் யோகிக்ஸ் அதாவது பாத்தீங்கன்னா மிஸ்டிக் யோகா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. டிரான்சிடென்டல் ஆழ்நிலையான செயல்களை பற்றி ஒரு உத்தமமான பக்தர் அதே மாதிரி இருக்கக்கூடிய இன்னும் சில பக்தர்களோடு இணையும் பொழுது அவரை பற்றியான அதாவது புகழாரங்களை சூட்டுவதே இவர்களுக்கு தலையாய கடமையாகி விடுகின்றது இல்லையா. அதுல வந்து அவங்களை ஈடுபடுத்திக் கொள்கிறார்கள். அதுதான் அவர்களுக்கு திருப்தியை அளிக்கின்றது. those who are not perfect, அதாவது யார் ஒருவர் உத்தமமான பக்தராக இல்லையோ, and those who have realized only Brahman, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலையை யார் அடைந்து, அதாவது இது வந்து தியானம், அதாவது தியானியாகவும் தியானத்தை பயிற்சி செல்வதுமாகவும் வரக்கூடிய அதனுடைய விளைவுதான் இது. சோ பரமாத்மான் ஃபீச்சர் மட்டும்தான் அவங்களால ரியலைஸ் பண்ண முடியும். தியானத்துல வந்து ஹிருதயத்துல வந்து அந்த 4 கைகளுடைய பரமாத்மாவை அவர்களால் காண முடியும். சோ ஆனா அவங்களால முழுமையாக பகவானுடைய அந்த இயல்புகளை வந்து உணர முடியாது. சோ பக்தி சேவையில மட்டும்தான் நம்மளால பகவானை வந்து உணர முடியும். So cannot appreciate the activities of such perfect devotees, but the Lord always helps such pure devotees by supplying necessary knowledge within the hearts. அப்படின்னாக்கா பாத்தீங்கன்னாக்கா the Lord always helps, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் எப்பொழுதுமே உத்தமமான பக்தர்களுக்கு ஹிருதயத்திலிருந்தே உட்கார்ந்துட்டு உன்னதமான ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஹிருதயங்களிலிருந்தே அவர்களுக்கு பாத்தீங்கன்னா புரிய வைக்கின்றார். அண்ட் பை ஹிஸ் ஸ்பெஷல் ஃபேவர் he dissipates all the darkness of அறியாமை என்னும் இருளையே பாத்தீங்கன்னாக்கா ஞானம் என்னும் சுடர் விளக்கால் வந்து அதை வந்து ஏற்படுத்துகின்றார், அதை வந்து அழித்து விடுகின்றார். this the philosophers and yogis cannot imagine இல்லையா. பகவான் அதாவது பக்தர்களால் மட்டுமே இதை வந்து உணர முடியும். So as stated in the Katha Upanishad, the Lord can only be known for those whom he favors and not anyone else. அதாவது பகவானுக்கு வந்து யாருக்கு ஃபேவர் பண்ணணும் நினைக்கிறாரோ அவங்களால மட்டும்தான் பகவானை பார்க்க முடியும். ஆனா அந்த நிலையை அடையிறது வந்து இந்த பக்தர்கள் கையில தான் இருக்கு. உன்னதமான ஒரு பக்தனால மட்டுமே பகவானை காண முடியும். Such special favors are bestowed upon his pure devotees only. Sri Ishopanishad here indicates such a favor of the Lord beyond the purview of the Brahma Jyoti. ஸோ ஞானிகள் எல்லாமே மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானத்திலும் பாத்தீங்கன்னாக்கா முன்னேறியவர்கள் பிரம்ம ஜோதியில போய் பாத்தீங்கன்னாக்கா மர்ஜாவாங்க. ஆனா வந்து அதே வந்து பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதையும் தாண்டி இருக்கக்கூடிய வைகுண்டத்தை அவர்கள் வந்து சேருகிறார்கள். வாயுர் அனிலம் அமிர்தம் அதேதம் பஷ்மாந்தம் சரீரம் ஓம் கிரதோ ஸ்மர கிருதம் ஸ்மரா கிரதோ ஸ்மரா கிருதம் ஸ்மரா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாயு அப்படின்னாக்கா வாயுக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய பிராணம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா
லைஃப், அதாவது லைஃப் ஏர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மள சாஸ்வத்தினாலதான் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா. இந்த சுவாசத்திலேயே நம்ம வந்து பரமாத்மை வந்து அதாவது வாயு ரூபத்துல பார்க்கின்றோம் என்று ஆல்ரெடி படிச்சிருக்கோம். 13வது அத்தியாயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா ரூபம் இந்த உடல்ல எங்கெங்க பார்க்கின்றோம் என்பதை, வயிற்றுல அக்னி சுரூபம், சுவாசத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வாயு சுரூபம், இந்த நிலையில எல்லாம் நம்ம வந்து பகவானை வந்து பார்க்கின்றோம். அதே மாதிரி ஃபீலிங், திங்கிங், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அண்ட் தென் அதாவது இஷ்டப்படுறது, அதாவது டிசைரிங், இந்த மாதிரியான இதுல எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானமய ரூபத்துல வந்து பகவானை சேவிக்கின்றோம். விஞ்ஞானமயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களோ பாத்தீங்கன்னாக்கா அதோட கலந்த சுபாவத்தினால அதுவும் விஞ்ஞானமயமாக நாம வந்து தெரிகின்றது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஆனந்தமயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது யார் ஒருவரால் அந்த இது எல்லாமே ஞானத்தை உணர முடிகின்றதோ அது ஆனந்தமய ரூபம் என்பதையும் நாம பரமாத்மா நிலைகளை பற்றி நாம வந்து பார்த்திருக்கோம் இல்லையா. அமிர்தம், இன்டிஸ்ட்ரக்டபிள். அமிர்தம் மீன்ஸ் அதாவது அழிவற்றது. அத, நவ், இதம், இது. பஸ்மாந்தம், ஆஃப்டர் பீயிங் டர்ன்ட் இன்டு ஆஷஸ், அதாவது பஸ்மம் என்று சொல்கின்றோம் இல்லையா. அதாவது அதுதான் வந்து சரீரம், இந்த உடல் வந்து பசம் ஆஷஸ் ஆன பிறகு. கிரதோ, த என்ஜாயர் ஆஃப் ஆல் சாக்ரிஃபைசஸ், அதாவது கிரதோ என்றால் அனைத்து தியாகங்களையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்பவர். who is feeling happy from that sacrifices. ஸ்மரா, please remember. கிருத்தம், all that has been done by me. ஸ்மரா, please remember. கிரதோ, த சுப்ரீம் பெனிஃபிஷரி, அவர் ஒருத்தர் தான் என்ஜாயரே, நாம என்ஜாயர் கிடையாது. நாம் எப்படி உணவு வந்து சாப்பிடும் பொழுது இந்த கையை உபயோகப்படுத்தி உணவு வாய்க்கு எடுத்துட்டு போறதோ அந்த அதே வந்து இந்த மாதிரி இந்த வாயும் பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து நல்லா சீவ் பண்றதுக்கு உதவுது இல்லையா. ஆனா அதே வந்து வயிற்றுக்கு போகும்பொழுது மட்டும்தான் அந்த வயிறு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சுவையை வந்து அனுபவிக்கின்றது இல்லையா. அதே மாதிரிதான் இந்த கை மாதிரிதான் நம்போம், அதாவது இந்த பற்கள் மாதிரிதான் நம்போம். எதையுமே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு நாமே எடுத்துக்க முடியாது. ஆனா உண்மையிலேயே வயிற்றுக்கு உணவு போனா மட்டும்தான் நமக்கு அதனுடைய என்ஜாய்மெண்ட்டே புரியும். அதே மாதிரிதான் வயிற்றில் உணவு சேரும் பொழுது வரக்கூடிய அந்த சந்தோஷம் பரமாத்மாவுடைய சந்தோஷத்திற்கு ஒப்பிடப்படுகின்றது. இந்த கைகளால் நாம செய்யக்கூடிய செயல், அந்த உணவை எடுத்து வயிற்றுக்கு செலுத்துறோம் இல்லையா, இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய என்ஜாய்மெண்ட். இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவுமே சின்னது. அதே மாதிரி நம்ம இந்த பிரபஞ்சத்துல எந்த என்ஜாய்மெண்ட் செய்தாலுமே அது எல்லாமே வந்து வெறும் சிறிய சைஸ் தான், அணு ஆத்மா சைஸ் தான். பகவான் இஸ் த சுப்ரீம் என்ஜாயர் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுக்கணும். ஸ்மரா மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா நினைவு கொள்ளுதல், அதான் ஸ்மரணம் என்று சொல்லுவோம் இல்லையா, நினைவு கொள்ளுதல். அதுல பாதி வேர்டு ஸ்மரா மீன்ஸ் ப்ளீஸ் ரிமெம்பர் அப்படிங்கறது வந்து சொல்லப்படும். கிருத்தம், ஆல் தட் ஐ ஹாவ் டன் ஃபார் யூ, ப்ளீஸ் ரிமெம்பர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா லெட் திஸ் டெம்பரரி பாடி பி பர்ன்ட் இன்டு ஆஷஸ். அதாவது பாத்தீங்கன்னா இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பவுமே இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நிரந்தரமற்றது இல்லையா. அண்ட் லெட் த ஏர் ஆஃப் லைஃப் பி மர்ஜ்ட் வித் த டோட்டாலிட்டி ஆஃப் ஏர். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது வந்து நம்ம வந்து சுவாசம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆகாயத்துல இருக்கக்கூடிய காற்றோடையே நம்ம வந்து பாத்தீங்கன்னா மர்ஜிங் வித் தட் ஆக்சுவலி. ஓ மை லார்ட், ப்ளீஸ் ரிமெம்பர் ஆல் மை சாக்ரிஃபைஸ் அண்ட் பிகாஸ் யூ ஆர் த அல்டிமேட் பெனிஃபிஷரி, ப்ளீஸ் ரிமெம்பர் தட் ஆல் ஹேவ் டன் ஃபார் யூ. அதாவது பாத்தீங்கன்னா பகவானுக்கு நாம வந்து செய்திருக்கக்கூடிய கைங்கரியங்கள் எல்லாமே பகவானுக்கு நினைவுபடுத்தக்கூடிய அந்த இதுதான் வந்து மீனிங் இருக்கிறது தான் இந்த ஸ்லோகம். ஸோ லெட் அஸ் கோ இன்டு த பர்பட்ல என்ன சொல்றாங்கன்றத படிச்சு we will take the meaning. This temporary material body is certainly a foreign dress இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஆடை தான் இல்லையா. இந்த உடலை வந்து இந்த மேல பாத்தீங்கன்னா 2 விதமான ஆடை இருக்கு. அதாவது ஜீவாத்மாக்கு மேல 2 ஆடை, ஒன்று ஸ்தூல உடல், அதுக்கு மேல சூக்ஷ்ம உடல் இல்லையா. இந்த ரெண்டுமே பௌதிக 24 பௌதிக பண்புகளால் ஆனது. காலையில தான் அந்த 24 பண்புகளை பத்தி பேசணும். இந்த பகவத்கீதா it is clearly said that after the destruction of the material body, இந்த பௌதிக உடல் அழிந்த பிறகு the living entity is not annihilated இல்லையா. ஜீவாத்மா எப்பொழுதும் அழிவதில்லை. not does he lose his identity. அதனுடைய அதாவது பாத்தீங்கன்னா ஐடென்டிட்டி எப்பவுமே இருக்கு ஜீவாத்மாவுடைய ஐடென்டிட்டி. ஏன்னா அதோட அந்த சூக்ஷ்ம உடல் அந்த கர்மா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அக்கௌண்டபிலிட்டி அதோட தான் செல்றது. அதனால அழிவு கிடையாது. இட் இஸ் எட்டர்னல் என்டிட்டி இல்லையா. அந்த ஜீவாத்மா இஸ் அன் எட்டர்னல் என்டிட்டி, அது எப்பவுமே அழியாது. ஒன்லி அந்த சூக்ஷ்ம உடல் மட்டும்தான் இந்த ஸ்தூல உடலோட இணையம் எப்பொழுது நாம விடுதலை அடையும் பொழுது. அப்ப வெறுமனே அந்த ஆத்மா மட்டும்தான் பகவான் இடத்தில் போய் சேரும். Okay, so the identity of the living entity is never therefore impersonal or without form, but on contrary it is the material dress which is formless.
and which takes a shape according to the form of the indestructible person. அதாவது பாத்தீங்கன்னாக்கா the identity அடையாளம் எப்படி of a living entity is never, அதாவது பாத்தீங்கன்னாக்கா therefore impersonal. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதை எப்படி நாம் இந்த ரூபத்தை நாம் இந்த உயிர்வாழிய ரூபத்தை எவ்வாறு வந்து வருகின்றது என்றால் இது ஒரு சட்டை மாதிரி தான் நமக்கு இந்த ரூபமே. சோ அதாவது இந்த ஆத்மா மேல நம்ம போட்டிருக்கக்கூடிய இது சட்டை. சோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா it is the material dress which is a formless இல்லையா. இந்த ஆத்மா மேல வரும்பொழுது மட்டும்தான் அது ஒரு ஃபார்ம் ஆகுது. ஏன்னா இந்த சூக்ஷ்ம உடல் என்னென்ன கர்மங்கள் செய்திருக்கின்றதோ அதற்கேற்றவாறு கண் காது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அமைய பெறுகின்றது. ஆனா வெறுமனே பார்க்கும் பொழுது இந்த ஸ்தூல உடல் எதுவுமே கிடையாது, வேஸ்ட் அது ஆக்சுவலி. ஆனா சூக்ஷ்ம உடலினுடைய இம்பாக்ட்னாலதான் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு ஒரு விதமான உடல் அமைப்பே நமக்கு வந்து கிடைக்கின்றது. சோ டேக் த ஷேப் அக்கார்டிங் டு த ஃபார்ம் ஆஃப் த இன்டெஸ்ட்ரக்டபிள் பர்சன். இது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவாத்மாவுடைய ஷேப் என்னவோ அந்த ஷேப்பை வந்து நாம் எடுத்துக்கிறோம். நோ லிவிங் என்டிட்டி இஸ் ஒரிஜினலி ஃபார்ம்லெஸ் as is wrongly supposed by the persons with a poor fund of knowledge இல்லையா. சோ ஜீவன்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அதாவது ஒரே விதமான, அதாவது பாத்தீங்கன்னா ஆத்மாவுக்கு ஒரு ரூபம் உண்டு, ஒரே ரூபம் உண்டு. அதுல எந்த ஆண் பெண் என்ற வித்தியாசம் எல்லாம் கிடையாதுங்கிறத நம்ம வந்து இதுல படிச்சிருக்கோம். இதுல பக்தி ரசாமிரத சிந்துல படிச்சிருக்கோம் நம்ம இல்லையா. சோ அந்த அமைப்பு ஸ்ட்ரக்சரே தான் நாம வந்து நம்ம கர்மங்களுக்கு ஏற்றவாறு இந்த வெளிப்புற தோற்றம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமைகின்றது. ஹியர் ஆல்சோ இன் மந்த்ரா 17 of Ishopaneth பாத்தீங்கன்னா the principle is supported that the living entity exists after annihilation of the material body இல்லையா. உயிர்வாழி பாத்தீங்கன்னாக்கா is still alive, அதாவது நித்தியமானவன், அவன் ஆத்ம ரூபத்தில் இருப்பவன் நித்தியமானவன். ஈவன் தோ பாடி பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலை விட்டு அவன் சென்றாலும் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவடைந்தாலுமே ஆத்மா என்றைக்குமே வந்து அழிவடைவது கிடையாது. In the material world there is wonderful workmanship by the material nature இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 24 பண்புகளால ஆன இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னா இட் இஸ் கிரியேட்டட் இல்லையா. இந்த ஆத்மா மேல வந்து கிரியேஷன் ஆகுது. இந்த மேட்டர் ஆஃப் கிரியேட்டிங் வேரியஸ் வெரைட்டிஸ் ஆஃப் பாடிஸ் ஃபார் த லிவிங் பீயிங்ஸ். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு யூனிக், அதாவது இரட்டை பிறவியா பிறந்திருந்தாலும் அவங்களுக்குள்ளேயே சிறு அதாவது வித்தியாசம் கண்டிப்பாக இருக்கும். there will be always little difference actually. இருவரும் பார்ப்பதற்கு ஒரு போல இருந்தாலுமே நம்ம வந்து உத்து கவனிச்சோம்னா கண்டிப்பா டிஃபரன்ஸ். ஏன்னா அவரவர்களுடைய அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய கர்மங்களுக்கு ஏற்றவாறு உடல் அமைப்பு கிடைக்கின்றது. in terms of their propensities for the sense gratification, one who wanted to taste the stool is given by the material body which is suitable for eating. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது பிக் பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டூல் அதாவது மலத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா உணவாக ஏற்றுக்கொள்வது எந்த ஒரு ஜீவன் என்றால் அது வந்து பன்றி மட்டும்தான் இல்லையா. சோ அதே மாதிரி the tiger has such a body that can live by enjoying the blood of other animals. அதாவது மற்ற விலங்குகளை அடித்து சாப்பிடுறது வந்து பாத்தீங்கன்னா லயன் டைகர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய உடல் அமைப்பு அந்த மாதிரி தான் இருக்கும். சோ அதே மாதிரி பன்றிக்கு நீங்க அல்வா கொடுத்தாலும் அல்வா சாப்பிடவே சாப்பிடாது. இட் ஈட்ஸ் ஒன்லி த ரெஸ்பெக்டிவ் ஃபுட் ஆக்சுவலி. அதுக்கு பிடித்தமான உணவு அதுவோ அது மட்டும் தான் சாப்பிடும். அதே மாதிரிதான் அவங்களுடைய உடல் அமைப்பு அவரவர்களுடைய அதாவது இந்த உலகத்துல எப்படி சர்வை ஆகணும்ன்றது பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய படைப்புல படைக்கப்பட்டிருப்பதோ அந்த இதற்காக தான் அந்த ஸ்ட்ரக்சர் கூட அதே மாதிரிதான் அமையும். The human being is not meant for eating stool or flesh because the shape of the teeth is different இல்லையா. பற்கள் நமக்கே different actually. Nor does he have any desire to taste stool even in the most aboriginal, அதாவது பாத்தீங்கன்னா ரொம்பவுமே மோசமான அதாவது ரொம்ப வர்ஸ்டான ஒரு வாழ்க்கை நிலையில் இருந்தாலும் கூட பாத்தீங்கன்னாக்கா அதாவது பன்றி போல ஒரு சுபாவம் நமக்கு கண்டிப்பாக கிடையாது. அதே மாதிரி சிங்கம் அதே மாதிரி புலியினுடைய அந்த மாதிரியான வாழ்க்கை நிலை நமக்கு கிடையாது. So we can eat only fruits and vegetables. அதுதான் வந்து அதாவது மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட உணவு வகை with 2 canine teeth. அதாவது நம்மளுடைய பற்கள் அமைப்பு கூட அதே மாதிரிதான். அதாவது நம்ம இந்த பற்கள் அமைப்பு பாத்தீங்கன்னாக்கா எப்படி இருக்கும்னாக்கா மாமிசம் உண்பதற்கான பற்கள் கிடையாது நமக்கு. நம்மளுடைய பற்கள் அமைப்பே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸை சாப்பிட்டு நல்லா சூ பண்ணி மிழுங்கணும் அந்த மாதிரியான அமைப்பு தான் நம்மளுடைய பற்கள். பட் நாம எல்லாத்தையுமே மாத்தி வச்சுட்டோம். The material bodies of all animals and men are foreign to the living entity and change according to the desire of being the sense gratification இல்லையா. புலன் நுகர்ச்சிக்கு ஏற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய உடல் அமைப்புகளும் பாத்தீங்கன்னாக்கா அமைகின்றது. அனிமல்ஸ்னுடைய இதுவே டிஃப்ரெண்ட், அதாவது அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா மனிதர்களுடைய இதுவுமே வந்து டிஃப்ரெண்ட். இன் தி சைக்கிள் ஆஃப் எவல்யூஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவல்யூஷன் மீன்ஸ் அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த வம்ச பாரம்பரியம் அந்த இது அதாவது வரக்கூடிய ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸ். One changes body one after another இல்லையா.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாமளும் பாத்தீங்கன்னாக்கா எத்தனையோ பிறவிகள் எடுத்திருப்போம். சில சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து மரம் செடி பூக்களா கூட இருந்திருக்கலாம், இல்லை வந்து பாத்தீங்கன்னா அக்வாட்டிக் லைஃப் இந்த மாதிரியான இதுல எதுல வேணாலும் இருந்திருக்கலாம் நம்ம வந்து. ஆனா there is a transformation, அதாவது பாத்தீங்கன்னா எப்படி என்றது பாக்குறோம். from aquatic life, அதாவது பாத்தீங்கன்னா when the world was full of water, இந்த பிரபஞ்சம் முழுவதும் நீரால இருக்கும் பொழுது அப்பொழுது பாத்தீங்கன்னாக்கா நீரில் இருக்கக்கூடிய உயிர்வாழிகளாக நாம் இருந்தோம். அதுக்கப்புறம் டு த வெஜிடபிள் லைஃப், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பழங்கள் காய்கறிகள் அந்த இதுக்கு போனோம். அப்புறம் வெஜிடபிள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா புழு பூச்சி அந்த லைஃப், அதே மாதிரி புழு பூச்சில இருந்து பாத்தீங்கன்னாக்கா பறவைகள், அதுக்கப்புறம் பறவையில இருந்து பாத்தீங்கன்னாக்கா அனிமல், அதுக்கப்புறம் அனிமல்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா ஹியூமன் ஃபார்ம். இதுதான் வந்து எவல்யூஷன். நம்மளுடைய இது பாத்தீங்கன்னாக்கா எப்படி நாம வந்து பிறந்தோம் அப்படிங்கிறதுக்கான எவல்யூஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஜென்மத்துல, அதாவது அது இந்த இதுலயே கிடையாது, அதாவது குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது. தட் இஸ் ராங் ஆக்சுவலி. அது வந்து நம்மளுடைய முந்தைய இது ஸ்பீஷீஸ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்குவாங்க. ஆனா வெவ்வேறு ஸ்பீஷீஸா நம்ம வந்து வெவ்வேறு ஜென்மங்களா நம்ம வந்து வந்திருக்கோம். இந்த ஜென்மத்துல மனிதனாக இருந்தால் அடுத்த ஜென்மத்துல மனிதனாகவோ இல்லை மோட்சம் அடையறதுக்கோ நம்ம வந்து பிரயத்தனம் பண்ணணும். இந்த ஜென்மத்துல நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உயிர்வாழி பிராணியாக இருந்தால் அடுத்த ஜென்மத்துல நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு அதாவது பிளான்ட் லைஃப் அந்த மாதிரி வெஜிடபிள் அந்த இதுல வந்து வர்றது. அதுக்கடுத்து இந்த ஜென்மத்துல நான் வந்து மரஞ்செடி கொடியாக இருந்து பூக்கள் கனிகள் எல்லாமே கொடுத்திருந்தா அடுத்த ஜென்மத்துல வந்து ஒரு புழு பூச்சியா பிறக்கக்கூடிய வாய்ப்பு. அப்புறம் இந்த ஜென்மத்துல நான் புழு பூச்சியா இருந்தா அடுத்த ஜென்மத்துல நான் பறவையாக வாழக்கூடிய எலிவேஷன், அதாவது ஒவ்வொன்றுத்துல இருந்து நம்ம வந்து முன்னேறி செல்கின்றோம். லாஸ்ட்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹியூமன், the highest development of life வந்து பாத்தீங்கன்னாக்கா human form when it is possessed full sense of spiritual knowledge. அதாவது பாத்தீங்கன்னாக்கா முழுமையான அந்த ஆன்மீக அதாவது அறிவை பெற்றவர் நம்ம. the highest development of spiritual sense is described in mantra and in this mantra and of the Veda. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் டெவலப்மெண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ஞானத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமாக நம்ம வந்து சேச்சுரேஷன் அந்த நிலைக்கு போகக்கூடிய இந்த மந்திரத்தின் மூலியமாக விளக்கப்பட்டுள்ளது. ஒன் ஷுட் கிவ் அப் திஸ் மெட்டீரியல் பாடி டு பி டர்ன் டு ஆஷஸ். அதுதான் வந்து இந்த பௌதீக இயற்கையில வந்து நாம பிறந்திருக்கோம், 3 குணங்களோடு இருக்கோம். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு செல்லும் பொழுது மட்டுமே இந்த ஜீவன் வந்து பரமாத்மாவோட இணைப்பை ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது இந்த உடலானது பாத்தீங்கன்னாக்கா அந்த சம்பந்தத்தை துண்டித்துக் கொள்கின்றது. சோ அப்பொழுது இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாம்பல் ஆக வேண்டிய இதுதான் இல்லையா. அது இட் ஹேஸ் டு லீவ். வெறுமனே இந்த ஆத்மா மட்டும்தான் பகவான் இடத்துல போய் சேருகின்றது. சோ அந்த இலைக்கு போகணுன்றதுதான் இந்த ஏத மந்திரத்தினுடைய இன்டென்ஷன். அதுதான் அவங்க சொல்லியிருக்கிறது. allowing the living air to merge with the eternal reservoir of the air. அதாவது பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் ஏர், அதாவது பாத்தீங்கன்னா ஆன்மீக தன்மை இருக்கக்கூடிய பகவானோட மர்ஜி பண்ணக்கூடிய அந்த இது, அதாவது பிரம்ம ஜோதிர். So the living beings activities are performed within the body by movements of different kinds of air. நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, பிராணா அப்பானா உதானா வயானா சமானா, இது படிச்சிருக்கோம் இல்லையா. இந்த உடல் முழுவதுமே பாத்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாகத்துல இடுப்பு வரைக்கும் ஒரு இது, அப்புறம் பிராணயாமா வேறு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இடுப்புக்கு கீழே ஒண்ணு, உடல் முழுவதுமே பரவக்கூடிய ஒரு வாயு, இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா 5 விதமான வாயுக்களோட தான் இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்தப்படுகின்றது. The yogis generally study the control of airs of the body and the soul is supposed to raise up from one circle of air to another till it rises onto the Brahma Randra, the highest circle of air, Brahma Randra. So இது என்னன்றது வந்து நாளைக்கு நானும் உங்களுக்கு சொல்றேன். இது என்ன மீனிங், என்ன பிரம்ம ரந்திரா என்றது என்னன்னு. ஹையஸ்ட் சர்க்கிள் ஆஃப் ஏர் அப்படிங்கிறது தான் அதனுடைய மீனிங்கா அங்க கொடுத்துருக்காங்க. பட் எனி பேக்ரவுண்ட் ஸ்டோரியா இருக்கிறது நான் நாளைக்கு சொல்றேன். தென் த பெர்ஃபெக்ட் யோகி கேன் டிரான்ஸ்ஃபார்ம் ஹிம்செல்ஃப் டு எனி பிளானட் ஹி லைக்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் இது வந்து பாத்தீங்கன்னாக்கா சில பேர் பார்ப்பாங்க, இங்க இருந்துட்டே கூடு விட்டு கூடு பாயறது, இதெல்லாம் கூட நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்ல. உடலை இங்க விட்டுட்டு அவங்க வந்து எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த காஸ்மிக் மேனிஃபெஸ்டேஷன்ல சுத்திட்டு வருவாங்க. ஸோ தே வில் கோ ஃபார் ரெஸ்கியூஸ் ஆக்சுவலி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரெஸ்கியூவர்ஸ் தேர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்பிரிச்சுவல் ரெஸ்கியூயர்ஸ் சொல்லலாம் நம்ம. ஸோ அவங்க வந்து ஒருத்தர் ஆபத்தான இவங்கெல்லாம் யோகிகள் ஞானிகள் எல்லாமே இந்த மாதிரி செயல்கள் செய்வாங்க ஆக்சுவலி. ஸோ அவர்கள் வந்து உடல் மட்டும்தான் இங்க இருக்கும், ஆனா அவர்கள் ஆத்ம ரூபத்துல பாத்தீங்கன்னா எங்கேயோ ஆபத்தான இருக்கிறவங்களுக்கு போயிட்டு பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு ரட்சணை புரிஞ்சிட்டு வருவாங்க. ஸோ அந்த மாதிரியான அஸ்ட்ரல் டிராவல்ஸ் சொல்லுவாங்க. ஜென்ரலி யோகிக் பிராக்டிஸ்ல இதை கேள்விப்பட்டிருக்கலாம் இல்லையா. ஸோ தே வில் மர்ஜ் இன்டு திஸ் ஹையஸ்ட் சர்க்கிள் ஆஃப் ஏர்.
the perfect yogi can transform himself to any planet. எந்த இடத்துக்கும் இங்க இருந்துட்டு இந்தியால இருந்து பாத்தீங்கன்னா யூகேக்கும் போகலாம். அதே மாதிரி ஒவ்வொரு அண்டத்துல இருந்து இன்னொரு அண்டத்துக்கு கூட போகலாம். அந்த மாதிரியான அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிர் வாழிக்கு உண்டு. The process to give up one material body and then enter into another body, the highest perfection of such bodily change is possible when the living entity is able to give up the material body altogether as suggested by this mantra. இந்த மந்திரம் என்ன சொல்கின்றது என்றால் we should give up this body. அதற்கான செயல்கள் என்ன என்பதை தெரிந்து கொண்டு நாம செயல்படணும். at one point of time நாம வந்து அந்த யோக நிலை வந்து ஜீவாத்மாவை வந்து பரமாத்மாவோட இணைக்கக்கூடிய சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தி கொள்ளணும். இந்த உடல் நம்மளை விட்டு பாத்தீங்கன்னாக்கா தூர விலக வேண்டும். சோ அதாவது டிட்டாச்டு மோர். இந்த பிரபஞ்சத்திலே நாம் வாழும் பொழுதும் கூட அந்த மாதிரி வந்து லிபரேட்டடான இருக்கக்கூடிய அந்த நிலையில் நாம வாழ முடியும். He may then enter into spiritual atmosphere where he develops completely different quality of body, spiritual body, which never has to meet the death or change. அதாவது அவ்வாறு செல்லக்கூடியவர்கள் அந்த ஆன்மீக அந்த ஆகாயத்துக்கு செல்லும் பொழுது பாத்தீங்கன்னா அதை தாண்டி அவர்கள் வந்து வைகுண்டம் கோலோகம் இதெல்லாம் போகும்போது அங்கே செல்லும் போது ஸ்பிரிச்சுவல் பாடி வெறுமனே ஆன்மா மட்டும்தான் செல்லும் இல்லையா. so which never comes back again. இந்த பிரபஞ்சத்துல அது வந்து பிறவி எடுப்பது கிடையாது. here in the material world one has to change his body இல்லையா. ஒரு பிறவி இந்த உடல் இருக்கு, அடுத்த பிறவில வேற ஒரு உடலை நாம எடுக்கிறோம் இல்லையா. forced by the material nature on account of the desires. அதாவது அவனுடைய பெண்டிங் உணர்வுகள் ஆசைகள் இதனால வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒரு பௌதிக உடலை நாம தரிப்பதற்கு நாம வந்து தயாராகின்றோம். these desires are represented in various species of life from the germs to the most perfect material bodies and those of Brahma and demigods. நமக்கு மேல போகிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவர்கள், அதுக்கப்புறம் வந்து பிரம்மர். so all these have bodies of matter only in different shapes இல்லையா. இவங்க எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா பௌதிக அந்த உடல் சம்பந்த பௌதிக மேட்டர் ஆஃப் டிஃபரெண்ட் ஷேப்ஸ். அந்த இன்டெலிஜென்ட் பர்சன் சீஸ் ஒன்னஸ் நாட் இன் த வெரைட்டி ஆஃப் பாடி பட் இன் த ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளும் அவரும் ஒன்று அப்படி இன்டெலிஜென்ட் பர்சன் எப்பனாக்கா எல்லாரையும் ஒரு போல பார்க்கக்கூடிய ஒன்னஸ் எப்படி ஒருனாக்கா ஒன்லி பை த ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி. ஆத்ம ரூபத்துல எவ்ரி ஒன் இஸ் சேம் அப்படிங்கறத வந்து புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை. த ஸ்பிரிச்சுவல் பார்க் விச் இஸ் த பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் சுப்ரீம் லார்ட். நாம் எல்லாருமே பகவானிடத்தில் தோன்றிய பின்ன பகுதிகள். ஸோ நெய்தர் த பாடி ஆஃப் ஆக் இந்த பாடி ஆஃப் த டெமிகாட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே சேம் தான். அதாவது பாத்தீங்கன்னா அந்த ஸ்பிரிச்சுவல் ஸ்பார்க் அந்த ஜீவனுடைய இது வந்து நிலை வந்து அதாவது பன்றியிலும் ஒண்ணுதான் தேவர்கள் இதுலயும் இருக்கக்கூடியதும் ஒண்ணுதான். அந்த தேவர்களுடைய ஜீவனுக்குள்ள இருக்கிறவங்க பரமாத்மாவை இருக்கிறது பகவான் தான் என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். there are different bodies according to the pious and vicious activities of the living entity இல்லையா. அதாவது பாத்தீங்கன்னா வெவ்வேறு உடல்கள் வந்து பாத்தீங்கன்னா அவரவர்கள் செய்யக்கூடிய தர்ம காரியங்களுக்கு ஏற்றவாறு அமைகின்றது. the human body is highly developed with full conscious of the constitution of the body and the most perfect man according to the Vedic scriptures surrender unto the Lord after many births of culturing the knowledge. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது அநேக பிறவிகளை நாம சந்தித்து அந்த பக்தி ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னா கல்ச்சர் ஆஃப் நாலேஜ் ஞானத்தை நாம அபிவிருத்தி செய்துக்கிட்டு பகவான் மீது பக்தி செலுத்தும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் த பாடி அதாவது விடுதலை லிபரேஷன். கான்ஸ்டிடியூஷன்னாலே பாத்தீங்கன்னா விடுதலை. அந்த மார்க்கத்தை இந்த உடல் வந்து அந்த உடலுக்கான அந்த லிபரேஷனை பத்தி அவனுக்கு வந்து புரிய வரும். த கல்ச்சர் அதற்கு நாம வந்து தர்மமான பாதையில நாம வந்து செல்ல வேண்டியிருக்கும். The culture of knowledge reaches perfection only when the knower comes to the point of surrendering to the Supreme Lord. சரணாகதி. சரணாகதி என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு உயிர் வாழிகள் பாத்தீங்கன்னா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்கிறார்கள் இல்லையா. பகவானுக்கு அவர் ஹீஸ் உயர்ந்த ஆளுமை என்னும் அந்த மனப்பக்குவத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது எழக்கூடிய அந்த மனநிலை தான் வந்து சரணாகதி என்பது. ஆனா அதுக்கு பேசிக்கலி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவமும் அதே மாதிரி நம்பிக்கையும் வேண்டும். இவை இரண்டு இருந்தா மட்டும்தான் அவங்களால சரணாகதி அடைய முடியும். But even after attaining knowledge in the matter of one spiritual identity, unless he comes to the point of knowing that the living entities are eternal parts and parts of the whole, அதாவது முழுமை. இந்த ஈஷோபரத்திலே ஃபர்ஸ்ட் மந்த்ரா கூட அதுதானே ஓம் பூர்ணமதா பூர்ணமிதம். அதாவது பார்த்தா கம்ப்ளீட் ஹோல். அதாவது அவர் முழுமையான இருக்கக்கூடிய பரமாத்மா. அதாவது பார்த்து பகவானிடத்துல இருந்து தோன்றிய நாம கூட பாத்தீங்கன்னாக்க முழுமையானவர்கள். நம்ம கிட்ட இருந்து தோன்றிய பிள்ளைகள் நம்ம பிள்ளைகளும் முழுமையானவர்கள். இது பாத்தீங்கன்னா போயிட்டே இருக்கும். முழுமையிலிருந்து வந்தவர்கள் எல்லாமே முழுமையாக பார்க்கின்றோம் இல்லையா.
அதுல நித்தியமா இருக்கக்கூடிய எதுனாக்கா ஸ்பிரிச்சுவல் ஐடென்டிட்டி எதுன்னா ஆத்மா. அது எல்லாமே பகவானுடைய பின்ன பகுதிகள் என்பதை நாம புரிந்து கொள்கின்றோம். அண்ட் தே கேன் நெவர் பிகம் த ஹோல். நாம் எப்பவுமே முழுமையாக பூரணம் ஆகவே முடியாது இல்லையா. இஸ் எல்லையற்றவர். நாம எல்லாமே ஒரு ஸ்பார்க் தான். as one has to fall down again into the material atmosphere after even after having become one with the பிரம்ம ஜோதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம ஜோதியில நம்ம வந்து இணைந்தாலும் கூட மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு தவறி விழக்கூடிய, ஏனென்றால் அதுவும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆசை, பகவானோ இணையணும் என்ற அந்த ஆசை நமக்கு ஆக்சுவலி இல்லையா. அப்படிப்பட்ட ஒரு ஆசை மெட்டீரியலிஸ்டிக் ஆசை தான். அது இணையணும் என்பது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட டிசையர். அதனாலதான் அவர்கள் மீண்டும் இந்த பிரபஞ்சத்துல தவறி விழக்கூடிய தன்மைக்கு செல்லப்படுகின்றார்கள். சோ அதாவது பிரம்ம ஜோதி எமினேட்டிங் ஃப்ரம் த பகவானுடைய ரூபத்திலிருந்து வர வெளிப்படக்கூடிய அந்த பிரகாசம் தான் பிரம்ம ஜோதி. அது வந்து ஆன்மீக உலகத்தினுடைய பாத்தீங்கன்னாக்கா ஆகாயம் என்று சொல்லப்படுவது. The spiritual parts being individual entities with a full of sense of existence sometimes desire to become the enjoyers of the senses and they are given the places in the material world to become false lords under the dictation of the senses. அகம் பிரம்மாஸ்மி சொல்றேன் இல்லையா, நானே கடவுள் நீயே கடவுள், அதாவது எல்லாரும் கடவுள் அப்படின்னு எடுத்துட்டு போறாங்க இல்லைங்களா. அதுதான் தட் இஸ் த ராங் அண்டர்ஸ்டாண்டிங் ஆக்சுவலி. சங்கராச்சாரியார் அப்படி சொல்லவே இல்லை. ஆனா அதற்கு பின்படி வந்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா அவரவர்களுடைய புரிதலுக்கு ஏற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா தவறான இது. we cannot tell அகம் பிரம்மாஸ்மி மீன்ஸ் இந்த ஜீவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்மம். இவன் அதிகமாக அடையக்கூடிய நிலையை, விடுதலை அடையக்கூடிய அந்த தருணம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம நிலை அப்படிங்கறதுதான் இதுக்குள்ள இந்த உடலுக்குள்ள ஜீவாத்மா இருக்கார் அப்படிங்கறத உணர்ந்து சொல்லிட்டு போனார் சங்கராச்சாரியார். ஆனா பின்னாடி வரவங்க வந்து எல்லா உடல்களிலுமே ஜீவாத்மா இருப்பதால் சோ பகவானும் பாத்தீங்கன்னாக்கா அதே அந்த பிரம்ம பரமாத்மா நிலையை பற்றி சொல்லப்படும் பொழுது அவரும் எட்டர்னல் என்டிட்டி தான், நாமளும் எட்டர்னல் என்டிட்டி. பேஸ்ட் ஆன் த குவாலிட்டி வச்சு நீயும் நானும் காட் அப்படிங்கிற அந்த நிலைக்கு செல்லக்கூடியவர்கள். அந்த நிலையிலே பாத்தீங்கன்னா சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் கல்கி அவதாரம் இனிமேதான் வரப்போகிறது என்று நமக்கு தெரியும். ஆனா ஏற்கனவே கல்கியா இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. பெங்களூர்லயே கூட பாத்தீங்கன்னா மேபி சம் 10-15 இயர்ஸ் பிஃபோர் பாத்தீங்கன்னா 20 இயர்ஸ் பிஃபோர் there was one அதாவது பாத்தீங்கன்னா காட்லி மேன் பாத்தீங்கன்னாக்கா கல்கி என்று சொல்ல வருவரும் இருந்தார்கள். சோ அதனால வந்து இந்த நானே கடவுள் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லைங்களா, அது தவறான ஒன்று. இது எல்லாமே தவறான புரிதலால் வரக்கூடியது. சோ சென்ஸ் ஆஃப் ஓவர் லார்ட்ஷிப் இஸ் த மெட்டீரியல் டிசீஸ் இல்லையா ஆஃப் த லிவிங் பீயிங். சோ நானே கடவுள் என்பது பாத்தீங்கன்னாக்கா அது தவறான ஒன்று. சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா மெட்டீரியல் பௌதீக நோய் அப்படின்னு சொல்லப்படுகின்ற அண்டர் த ஸ்பெல் ஆஃப் அந்த மாயையில் இருக்கும் பொழுது such sense enjoyment it transmigrates through the different shapes of the body manifested in the material world. The sense of becoming one with Brahma Jyoti is not therefore the mature knowledge இல்லையா. சோ பகவானோட ஒன்றிணையது என்பது பாத்தீங்கன்னாக்கா பக்குவமான ஞானம் கிடையாது. நம்ம பகவானுக்கு எப்பொழுதுமே வந்து கைங்கரியம் புரியணும்ன்ற அந்த மனசுதான் நமக்கு இருக்கணும். So thus the sense of surrendering unto the Lord completely and developing the sense of spiritual service is the highest perfectional stage. அதாவது நம்ம எங்க இருந்தாலுமே பகவானுக்கு சேவை புரியணும். அது மெட்டீரியல் வேர்ல்டனா இருக்கட்டும் இல்லை ஆன்மீக உலகமா இருக்கட்டும், எங்க இருந்தாலும் நித்திய சேவை பண்றதுக்கு பகவானுடைய அருள் இருந்தா போறோம்னு நினைக்கணும் நம்ம. In this mantra the living entity prays to enter the spiritual kingdom of the Lord after relinquishing the material body and the material ad. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுவாசத்தை விடுத்து அதோட பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக உடலை விடுத்து வெறுமனே அந்த ஆத்ம ரூபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டை அடைவதற்கு பாத்தீங்கன்னாக்கா ப்ரே பண்றதுதான் இந்த இது. ப்ளீஸ் ரிமெம்பர் அப்படிங்கிறது வந்து அதுதான் ஸ்மரான்னு சொல்றாங்க இல்லையா இந்த மந்திரத்துல. எஸ் பகவான் வாட் எவர் வி ஹவ் டன் ப்ளீஸ் ரிமெம்பர் மீ அண்ட் ட்ரை டு அக்செப்ட் மீ இன் யுவர் கிங்டம். அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய அவருடைய திருநாட்டுல சேர்வதற்கான ரிக்வெஸ்ட் ஆக்சுவலி அது அந்த மந்திரத்துல சொல்லப்பட்டிருப்பது. The devotee prays to Lord to remember his activities and sacrifices he has performed now before his material body is turned into ashes. Actually the prayer is made at the time of death. அதாவது இறக்கும் தருவாயில இந்த மந்திரத்தை வந்து உபயோகப்படுத்தியிருக்காங்க. அதாவது ப்ரே பண்றாங்க with full consciousness of his past deeds and the ultimate goal. நம்மளுடைய உன்னதமான இலக்கு எதுன்னா பகவானுடைய இடம் தான் இல்லையா, அவரை அடைவதுதான். அண்ட் ஃபுல் கான்சியஸ்னஸ் அதாவது பாத்தீங்கன்னா முழுமையான உணர்வோட of his past deeds அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய முந்தைய செயல்கள். One who is completely under the rule of material remembers the heinous activities performed during the existence of his material body and therefore he gets another material body இல்லையா. அதாவது இந்த பௌதீக இயற்கையில இருந்து கொண்டு பாத்தீங்கன்னாக்கா
இங்க இருக்கக்கூடிய லாக்கு தான் நம்ம அபைட் ஆகும் இல்லையா. இந்த உடலோடு இருந்துட்டு நாம் என்னென்ன செய்தோமோ அதற்கேற்றவாறுதான் ஒரு உடல் அமைப்பை நாம வந்து பெறுகின்றோம். இன் பகவத்கீதா confirms that this truth. It stated that at the time of death, அதாவது மரணிக்கும் தருவாயில the mind carries with its propensities of the dying animal and the next life is obtained in terms of that mental state. அதேதான் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா பரத மகாராஜா அவருடைய இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த மானை நினைத்ததால் அடுத்த ஜென்மத்தில் அவர் மானாக பிறந்தார் என்பது நமக்கு தெரியும் இல்லையா. அதேதான் நம்ம உயிர் விடும் பொழுது நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுவாகவே நாம வந்து ஆகிவிடுவோம். அதனால்தான் எப்பவுமே ஸ்மரணம் பண்ணணும், பகவானுடைய நாமங்களை சொல்லணும். சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இறக்கும் தருவாயில தானா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பகவான் நினைக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்தை பகவானே வழங்குவார். தட்ஸ் த ரீசன் நாம வந்து ஜபம் செய்யணும்ன்றது. Unlike the simple animals, we have no developed mind இல்லையா. But human being can remember the activities of his passing life like dreams at night, and therefore his mind remains surcharged with the material desires and he cannot enter into the spiritual kingdom with a spiritual body. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த unlike the simple animals பாத்தீங்கன்னாக்கா who have no developed mind, அவங்களுக்கு மனசு கிடையாது இல்லையா. அனிமல்ஸ்க்கெல்லாம் மனசு கிடையாது. உயிர் வாழியான இந்த மனிதனுக்கு மட்டுமே மனது உண்டு இல்லையா. அதனாலதான் அவன் என்னென்ன செய்கின்றானோ அதெல்லாம் நைட்ல நமக்கு பாத்தீங்கன்னா தூக்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா கனவுகளா நமக்கு வரும் இல்லையா. therefore his mind remains surcharged with the material desires. அது நம்ம ஸ்பிரிச்சுவல் டிசையரா மெட்டீரியல் டிசையரா என்பது நாம என்ன செயல்களை எவ்வாறு எடுத்து செல்கின்றோம் என்பதை பொறுத்துதான். சோ வெறுமனே பௌதிகத்துல நம்ம ஆண்டிருந்தாக்கா அதுலயே நம்ம செயல்பட்டு கொண்டிருந்தால் கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்துல திரும்பி வரக்கூடிய மார்க்கத்திற்கு நாம் தள்ளப்படுகின்றோம். அதே பக்தி செயல்ல நம்ம ஆழ்ந்திருக்கும் பொழுது கனவுல கூட பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்யக்கூடிய அந்த நிலைதான் நமக்கு வரும். அப்பொழுது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக உலகை அடைவதற்கான மார்க்கத்திற்கு செல்கின்றோம். The devotee, however, by practice of devotional service to Lord, develop the sense of love for Godhead. எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பக்தி செய்வதற்கு பாத்தீங்கன்னாக்கா அன்பு தேவை, பகவான் மீது அன்பு தேவை. அன்போடு செய்யக்கூடிய பக்தி எப்பொழுதுமே உன்னத நிலை வருகின்றது. அதுதான் அனன்ய பக்தி. Even if at the time of death the devotee does not remember his godly service, the Lord does not forget him. அதாவது நாம பகவானை நினைவு கூர்ந்து நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு உத்தமமான பக்தருக்கு பகவானுக்கே தெரியும். அதுக்கப்புறம் பகவானே அவர்களுக்கு என்ன தேவையோ அது வந்து செய்வார். He will never forget. This prayer is to remind the Lord about the devotee sacrifices. But even if there is no reminder, the Lord does not forget the devotional service by the pure devotees. உத்தமமான பக்தர்கள் செய்த அவருடைய கைங்கரியங்களை பகவான் எப்பொழுதுமே வந்து அதாவது மறப்பதே கிடையாது. நாம் அவருக்கு நினைவில் கொள்ளணும்னு சொல்ல வேண்டிய அவசியம் கூட கிடையாது. So Lord describes clearly his intimate relationship with the devotees in the Gita இல்லையா. பக்தி வினோத தாகூர் எக்ஸ்பிளைன் பண்றார். one should accept a devotee who is on the right path of the saints. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு குரு மற்றும் ஆச்சாரியா யாரா இருந்தாலும் நல் பாதையில அதாவது பக்தி மார்க்கத்துல செல்லக்கூடியவங்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா who is in the right path of the saints, even though one should accept a devotee. ஒரு பக்தனை வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அவர்கள் வந்து பக்தி பாதையில செல்லணும். even though such a devotee may seem loose character கூட பார்க்கறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஞானம் இல்லாதவர்களாக இருக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு அதை யோசிக்கக்கூடிய தன்மை இல்லாம ஆனா பிளைண்டா பிலீஃப், பிளைண்டா வந்து சரணாகதி, பிளைண்டா அக்செப்ட் பண்ணக்கூடியது. இந்த மனப்பக்குவம் இருப்பவர்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்தனாக வந்து ஒரு குரு ஆச்சாரியா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். One should try to understand the real importance of the words loose character. அதாவது பாத்தீங்கன்னாக்கா a conditioned soul has to act in double functions இல்லையா. namely one for the maintenance body, another for the self realization. இந்த இரு செயல்பாடுகளுமே நம்ம செய்யணும். ஒண்ணு இந்த பௌதிக உலகத்துல கடைசி வரல வாழ்றதுக்கு பௌதிக செயல்கள் எல்லாமே நம்ம செய்ய வேண்டியதுதான் இல்லையா. அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தன்னுணர்வு பாதையிலே நம்ம வந்து நம்மள நாம ஈடுபடுத்தி கொண்டு அந்த செயல்களிலும் நாம் ஈடுபட்டுதான் ஆக வேண்டும் இல்லையா. சோசியல் ஸ்டேட்டஸ், மென்டல் டெவலப்மெண்ட், கிளீன்லினஸ், ஆஸ்டாரிட்டி, நரிஷ்மெண்ட் அண்ட் ஸ்ட்ரகிள் ஃபார் எக்ஸிஸ்டன்ஸ் ஆர் ஆல் ஃபார் த மெயின்டெனன்ஸ் ஆஃப் த பாடி இல்லையா. இந்த பிரபஞ்சத்துல உயிர் வாழ்றதுக்கு நாம செய்யக்கூடிய அனைத்துமே இதெல்லாமே அதாவது பாத்தீங்கன்னா சமுதாய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த இதுல வந்து நம்மளுடைய நிலை, சமுதாய நிலை இதுல வந்து நம்மளுடைய நிலை என்ன, நம்மளுடைய மனதினுடைய அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த இன்டெலிஜென்ஸ் டெவலப்மெண்ட் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, அதாவது தூய்மைத்தனம் எந்த இதுல இருக்கு, ஆஸ்டாரிட்டிஸ் நம்ம செய்யக்கூடிய கைங்கரியங்கள், நரிஷ்மெண்ட் அதனால வரக்கூடிய நமக்கு வந்த விளைவுகள், ஸ்ட்ரகிள் ஃபார் எக்ஸிஸ்டன்ஸ் சில சமயத்துல வந்து இந்த பிரபஞ்சத்துல இருப்பதற்கே நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா கஷ்டப்படும். இது எல்லாமே வந்து
இந்த உடலை வந்து நாம வந்து மெயின்டைன் பண்றதுக்காக செய்யப்படக்கூடிய செயல்கள். சோ இதெல்லாம் நல் பாதையில எடுத்துட்டு போனா இந்த உடல்ல இருந்து நமக்கு விடுதலை. இல்ல நம்மளுக்கு இஷ்டமான பாதையில போகும்போது மீண்டும் வேறு ஒரு உடலை தடிக்கின்றோம் இந்த உடலை விடுத்து. And the self-relation part of his activities is executed in his occupation as a devotee of the Lord. இல்லையா? பக்தனாக இருக்கும் பொழுது மட்டும்தான் நம்ம ஆத்ம உணரை உணரக்கூடிய அந்த செயல்களில் நாம ஈடுபடுவோம். So that these two different functions go parallel போயினே இருக்கும். அதாவது ரயில் தண்டவாளம் எப்படி அந்த ரெண்டு தண்டவாளமும் தேவைதான் இந்த உயிர் வாழி அது மேல ஓடக்கூடிய ரயில் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உயிர் வாழிதான். ஆனா அவனுக்கு இரண்டு பாதைகள் உண்டு. ஒன்று பௌதிக பாதை, ஒன்று ஆன்மீக பாதை. இந்த இரண்டு பாதைகளுமே அவன் வந்து டிராவல் பண்ணி தான் ஆகணும். பௌதிக பாதையில பற்றற்ற நிலையோட செயல்படணும். ஆன்மீக பாதையில பற்று கொண்டு பகவான் மீது பக்தி பிளஸ் அன்போட நம்ம வந்து செயல்படணும். இந்த ரெண்டும் வந்து பேரலா போயிட்டே இருந்ததுன்னு வச்சுக்கோ, அவனுடைய இலக்கு டெஸ்டினேஷன் வந்து கரெக்டா பகவானுடைய திருநாட்டை போய் சேருகின்றான். அந்த ட்ரெயின் வந்து பாத்தீங்கன்னாக்கா டெஸ்டினேஷன் போய் சேர்ந்துரும். அதே மாதிரிதான் இந்த ஆத்மாவும் பாத்தீங்கன்னாக்கா இந்த உடல் கொண்ட ஆத்மாவும் பகவானுடைய திருநாட்டை சென்று சேர்ந்து விடும். The proportion of activities for maintenance of the body decreases. இல்லையா? However, in proportion of the increase the devotional service. அதாவது டிவோஷனல் சர்வீஸ் நம்ம எடுத்துட்டே போகும்பொழுது நம்மளுடைய பௌதிக ஆசைகள் எல்லாம் குறைந்துட்டே வரும். பௌதிக ஆசைகளை நம்ம எடுத்துட்டே போகும்பொழுது இந்த பக்கம் நாம திரும்பி பார்க்க மாட்டோம். எப்படி சீசா அப்படின்ற மாதிரிதான் இல்லையா? இந்த பக்கம் ஏறும்போது இந்த பக்கம் இறங்குவோம் இல்லையா? அதே மாதிரிதான். சோ ஒரு பக்கம் ஏறும்பொழுது இன்னொரு பக்கம் கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். அதாவது பௌதிகமா ஆன்மீகமா ஏதோ ஒண்ணுதான் நம்மளால வந்து highest level எடுத்துட்டு போக முடியும். As long as the proportion of devotional service does not come to the right point, அதாவது சரியான இதுல வரலன்னு வச்சுக்கோங்க, there is a chance of occasional exhibition of the worldliness. மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு வர வேண்டிய கட்டாயத்திற்கு நாம வந்து தள்ளப்படுகின்றோம். But it should be noted that worldliness cannot continue for any length of time. இல்லையா? By the grace of Lord, such infection will come to an end very shortly. அதாவது பாத்தீங்கன்னா பகவானுடைய கருணையால் பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக செயல்கள் எல்லாமே ஒரு முடிவு பெறுவதற்கான அந்த காலகட்டம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்கின்றது. Therefore, the path of பாத்தீங்கன்னாக்கா devotional service is the only right path. பக்தி மார்க்கம் ஒன்றே நமக்கு சரியான வழி. Being on the right path, even on occasional occurrence of worldliness, சில சமயத்துல நம்ம தவறி நம்ம வந்து டீவியேஷன் எடுத்து நம்ம மெட்டீரியலிஸ்டிக் போனா கூட மீண்டும் அதை வந்து திருப்பி நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே அந்த ரைட்டான டைரக்ஷனுக்கு நம்மள நாம எடுத்துட்டு போயிடுவோம். ஆனா உள்ளுக்குள்ள நமக்கு பகவான் அதுக்கு வந்து வழி நடத்துவார். சோ கீதால பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றார்? One who is engaged in the devotional service despite the most abominable action is to be considered saintly because he is rightly situated. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் பக்தனாக இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து தவறான வழியில தவறான செயல்ல ஒரு பை மிஸ்டேக் அவன் ஈடுபட வேண்டிய சுச்சுவேஷன் இருந்தாலும் பகவான் வந்து பாத்தீங்கன்னா அந்த தவறை வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னிக்கக்கூடிய மனநிலையில இருப்பார். ஏனென்றால் அவன் பக்தியில வந்து சரியான நிலையில உட்கார்ந்துருக்கான். சோ பக்தியில எந்த டீவேஷனுமே கிடையாது. அவனை அறியாமல் ஏதோ சிறு தவறு புரிந்தாலும் அதை வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மன்னிக்கின்றார். சோ அவனை வந்து பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் வந்து அந்த பாதையிலே வந்து எடுத்து abominable ஆக்ஷன் மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் நாட் த ஸ்பிரிச்சுவல் ஆக்ஷன். ஆக்சுவலி அது வந்து பௌதீக செயல்கள், சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இருக்கலாம், ஏதோ ஒரு ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன் இருக்கலாம், அந்த மாதிரி செயல்கள். சோ அதுதான் வந்து சொல்வார், என்னுடைய பக்தன் என்றைக்குமே அழிவுறுவதில்லை அப்படி, நெவர் பெரிஷ், அழிவு இல்லை நான் என்னுடைய பக்தனுக்கு என்று பாத்தீங்க நீ அறிவிப்பாயாகன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனுக்கு வந்து சொல்வார். ஆக்சுவலி whether a woman or a merchant born in a low family can yet reach the supreme destination. எந்த பாகுபாடுமே கிடையாது. அதாவது எல்லாருமே ஒரு போலதான். பகவான் முன்னாடி ஆண் பெண் பேதம் எதுவுமே கிடையாது. அவன் சூத்திரனா இருக்கலாம், பிராமணனா இருக்கலாம், வைசியனா இருக்கலாம், எதுவானா இருக்கலாம். சோ அவன் சண்டாளனா கூட இருக்கலாம். அவன் வந்து பக்தியில அவன் நிலை பெற்று விட்டால் அவன் வந்து பகவானுக்கு பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கருணையை அவன் வந்து பெறுகின்றான். அவருடைய ஆசீர்வாதங்கள் அவனுக்கு உண்டு. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா how much greater than are brahmanas, the righteous devotees and saintly kings in this miserable world. There are fixed devotional service to the these are fixed in devotional service to the Lord. Engage in my service and surrender unto me, completely absorbed in me, surely you will come to me. இது பாத்தீங்கன்னா 10வது அத்தியாயத்துல வந்து 30வது ஸ்லோகத்துல 34வது ஸ்லோகம் வரைக்கும் கவர் ஆயிருக்கிறது மேல சொல்லக்கூடிய அந்த இது. Such facilities of devotional service are denied by the impersonal because அவர்கள் தோன்றாத அருவம் இல்லையா, பகவானோட மர்ஜ் ஆகிறது. அவங்களால வந்து டிவோஷனல் சர்வீஸ் வந்து கண்டினியூ பண்ணவே முடியாது. சோ அதனாலதான் they miss that actually. அதனாலதான் பகவானுடைய முழுமையான இது வந்து அவர்களால புரிந்து கொள்ளவே முடியாது. பார்ஷியல் ரியலைசேஷன் மட்டும்தான் அவங்களால
புரிந்து கொள்ள முடியும் என்பதை நாம வந்து பார்க்கின்றோம். The facilities of the mantra suggested in the mantra பாத்தீங்கன்னாக்கா constant contact with the personal feature of the absolute truth. அதாவது பகவானுடைய சச்சிதானந்த விக்கிரகத்தை பற்றி அந்த ரூபத்துல பகவானுக்கு சேவை புரிதல், நினைத்தலும் சரி, அதாவது பாத்தீங்கன்னா நினைவு கூறுதல், ஸ்மரணம் கூட அந்த இதுலதான் எடுத்துட்டு போகணும். சோ அதாவது 9 நவவித பக்திஸ் தான். ஹியரிங், அதாவது ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தாஷ்யம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாக்கியம், அதுக்கப்புறம் வந்து பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த நவவித பக்திஸ்ல நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம். இந்த 9 பிரின்சிபல் ஃபார் டிவோஷனல் சர்வீஸ் பாத்தீங்கன்னா எதர் இந்த சம் டோட்டல் ஆல் ஒன், ஏதாவது ஒண்ணு பண்ணாலும் பரவாயில்ல, ஆனா எல்லாமும் பண்ணாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் மினிமம் ஒன்னாவது நம்ம வந்து கண்டிப்பா செய்யணும். அட்லீஸ்ட் ஸ்ரவணமா இல்ல கீர்த்தனமாவது இல்லைன்னா ஸ்மரணமாவது ஏதோ ஒண்ணு நம்ம செய்யணும். அதுதான் வந்து நம்ம பக்தி பாதையில நம்மள வந்து முன்னேறி செல்ல ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் அதனாலதான் வரும். ஸோ பை ஹியரிங் பாத்தீங்கன்னாக்கா பரிஷித் மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா பாகவதத்தை கேட்டார். யாரிடம் இருந்து? சுகதேவ் கோஸ்வாமி இருந்து. அது வந்து ஸ்ரவணமாச்சு. ஜஸ்ட் குளோரிஃபைங் த லார்ட், இது வந்து சுகதேவ் கோஸ்வாமி யாருக்கு சொன்னாரு? பரிஷித் மகாராஜுக்கு அந்த லாஸ்ட் 7 days பாகவதம் முழுவதும் சொன்னார். அவரும் பர்ஃபெக்ஷன் அடைஞ்சார். பை பிரேயிங் அக்ரூரர் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு தெரியும் இல்லையா, அக்ரூரர் வந்து அச்சீவ்ட் த டிசையர்ட் ரிசல்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா வந்தனம் செய்வது. பை ரிமெம்பரிங், அதாவது நினைவு கொள்ளுதல், ஸ்மரணம். பிரகலாத் மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை நித்தியமாக பாத்தீங்கன்னாக்கா சேவை செய்தார், நினைவு கொள்ளக்கூடிய அந்த இது. அதனால வந்து அவரும் வந்து அச்சீவ் த டிசையர் ரிசல்ட். பிருத்து மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து வர்ஷிப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை வணங்குதல், அந்த இது செய்தனால அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்குவ நிலையை அடைந்தார். சர்விங் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் லார்ட், அதாவது பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட தேவதையான லட்சுமி தாயார் பகவானுக்கு எப்பொழுதுமே பாத சேவகம் செய்கின்றார் இல்லையா. she has also achieved the perfection by personal service to Lord, அதாவது பாத்தீங்கன்னா தாஷ்யம். அனுமன் ஆல்சோ achieved the same perfection. அதே மாதிரி அர்ஜுனனும் பாத்தீங்கன்னாக்கா சாக்கியம் இல்லையா. சோ பகவானுக்கு நண்பனாக இருந்து அவரும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் அந்த உன்னத நிலையை அவரும் அடைந்தார். அதுக்கப்புறம் பலி மகாராஜ் பாத்தீங்கன்னாக்கா 3வது அடி தன்னுடைய தலையே கொடுத்துட்டார், முழுவதுமாக தன்னையே சரணாகதி கொடுத்தார் இல்லையா. அவருடைய குருவான சுக்கராச்சாரியார் சொன்னா கூட அவர் கேட்கவே இல்லை. சோ அதாவது அந்த இதுல போயிட்டு அந்த 3வது அடியும் அவரையே தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டார். அது பாத்தீங்கன்னாக்கா பாத சேவனம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம நிவேதனம் செய்தார். அவர் வந்து ஃபுல்லாவே தன்னை சரணாகதி செய்து கொண்டார். சோ இந்த மாதிரி எக்ஸ்பிளனேஷன் ஆஃப் திஸ் மந்த்ரா பிராக்டிக்கலி ஆல் த மந்த்ராஸ் ஆஃப் வேதிக்கும் சம்மரைஸ்ட் இன் வேதாந்த சூத்ராஸ், அதாவது வேதாந்த சூத்திரத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. பாகவதம் வந்து பாத்தீங்கன்னாக்கா த ரைப், அதாவது மெச்சூர்டு ஃப்ரூட், அதாவது பழுத்த பழம். எதனுடைய பழம் என்றால் வேதம் எனக்கூடிய மரத்தினுடைய, அதாவது ஞானத்தின் சொரூபமா இருக்கக்கூடிய வேதம் என்னும் மரத்தினுடைய பழமாக இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரீமத் பாகவதம் இருக்கின்றது இல்லையா. அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரிஷித் மகாராஜும் கேட்டார். இது விளக்கங்கள், ஐ திங்க் இது எல்லாமே ஓகே விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. சோ பரிஷித் மகாராஜாவும் கேட்டார், அதே மாதிரி சுகதேவ் கோஸ்வாமியும் பாகவதம் முழுவதுமே அந்த 7 நாட்கள்ல வந்து சொன்னார். he did the கீர்த்தனம் பாடினார், அவர் வந்து ஸ்ரவணம் பண்ணார் அப்படிங்கிறது. பரிஷித் மகாராஜ் என்கொயர்ட் சுகதேவ் கோஸ்வாமி பிகாஸ் சுகதேவ் வாஸ் த ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் இல்லையா. இவருக்கு பரிஷித் மகாராஜாக்கு. பரிஷித் மகாராஜா கேட்கின்றார், வாட் இஸ் த டியூட்டி ஆஃப் எவ்ரி மேன் ஸ்பெசிபிக்கலி அட் த டைம் ஆஃப் டெத், அதாவது இறக்கும் தருவாயில ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய கடமை என்ன அப்படிங்கறது வந்து கேட்கின்றார். அதற்கு சுகதேவ் கோஸ்வாமி சொல்கின்றார், எவ்ரி ஒன் ஹூ இஸ் டிசைர் ஆஃப் பீயிங் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் ஆங்ஸைட்டிஸ், எல்லா விதமான பயம் மற்றும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா கவலை, இதுல இருந்து எல்லாமே நம்ம வந்து வெளியே வரணும்னா ஆல்வேஸ் ஹியர், எப்பொழுதுமே வந்து கேட்க வேண்டும். அண்ட் குளோரிஃபை த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட், பகவானை எப்பொழுதுமே புகழாரம் சூட்ட வேண்டும். அவரை பற்றி நாம வந்து கண்டிப்பாக அவருடைய லீலைகளையும் பாஸ்ட் டைம்ஸ் பத்தி எல்லாம் நம்ம கேட்கணும். ஹூ இஸ் த சுப்ரீம் டைரக்டர் ஆஃப் எவ்ரி திங், அனைத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இஸ் த டைரக்டர் ஆஃப் எவ்ரி திங் இல்லையா. அண்ட் எக்ஸ்டிங்கிஷர் ஆஃப் ஆல் டிஃபிகல்டிஸ், அனைத்து சங்கடங்களிலிருந்து நம்மளை ரட்சிப்பவரும் அவர் தான். அந்த சூப்பர் சோல் ஆஃப் ஆல் லிவிங் பீன்ஸ், நம்ம ஹிருதயத்துல பரமாத்மாவாக உட்கார்ந்துட்டு இருக்கிறவரும் அவர் தான் இல்லையா. So human society generally engaged in the night in the matter of sleeping or sex. So during the daytime men are engaged in earning money. பகலெல்லாம் நம்ம கஷ்டப்பட்டு காசு சம்பாதிப்போம், இரவெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்னு சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இல்லைன்னா தூக்கம்,
எதுலயோ ஒண்ணுத்துலதான் நம்ம வந்து பாத்தீங்கன்னா கழிக்கின்றோம். சோ அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை பற்றி தெரிந்து கொள்வதற்கு நம்ம டைம் வந்து ஒதுக்குறது ரொம்ப ரொம்ப கம்மி தான் இல்லையா? they have dismissed the case they have dismissed the case of God's existence in so many ways. அதாவது நாத்திகவாதிகள் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் காடே கிடையாதுன்னு சொல்லக்கூடியவர்கள் இல்லையா? எஸ்பெஷலி டிக்ளேரிங் இன் டு த இம்பர்சனல் வித்தவுட் எனி சென்ஸ் பர்செப்ஷன். பட் இன் வேதிக் லிட்ரேச்சர்ல பாத்தீங்கன்னா உபநிஷத்துகள், வேதாந்த சூத்ராஸ், பகவத்கீதை, பாகவதம் எல்லா இடத்துலயுமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் இஸ் த சுப்ரீம் என்டிட்டி என்றதை வந்து எல்லா இடங்களிலுமே சொல்லப்படுகின்றது. அவரை பற்றியான புகழ் ஆரங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பேசும். இஸ் மோர் ஐடென்டிக்கல். அவரும் அவருடைய ரூபமும் ஒன்று, அவரும் அவருடைய நாமமும் ஒன்று, அவருக்கும் அவருடைய நாமத்திற்கும் எந்த வித்தியாசம் கிடையாது. போத் ஆர் ஐடென்டிக்கல் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லா இடங்களிலுமே படிச்சிருக்கோம் இல்லையா? One should therefore not indulge in hearing or speaking the rubbish activities. தேவையற்ற விஷயங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து நம்மளுடைய மனசை நம்ம ஈடுபடுத்தக்கூடாது. அந்த சமயத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய பக்தி சேவைக்கு நம்மள நாம ஈடுபடுத்தி கொண்டா அட்லீஸ்ட் நம்ம மோட்சத்தை அடையறதுக்கான மார்க்கமாவது நமக்கு கிடைக்கும் இல்லையா? சாக்ரிஃபைஸ் மீன்ஸ் சாக்ரிஃபைசிங் த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் சென்சஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா 5வது அத்தியாயம் பகவத்கீதையில பாத்தீங்கன்னாக்கா நம்ம நிறைய சாக்ரிஃபைசஸ் நம்ம அங்க படிக்கிறோம் இல்லையா? கட்டுப்படுத்தப்பட்ட மனம் என்னும் அந்த யஜ்ஞத்துல வந்து சிலதெல்லாம் பேசும் தன்மையை தியாகம் செய்வது, கேட்கும் தன்மையை தியாகம் செய்வது, இது எல்லாமே இந்த புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா பௌதீகத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா தனித்து தள்ள, அதாவது பாத்தீங்கன்னா அதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா வேறுபட்டு காணக்கூடிய நிலை. அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சாக்ரிஃபைஸ் மீன்ஸ் சாக்ரிஃபைசிங் த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் சென்சஸ். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ நம்ம சாக்ரிஃபைஸ் பண்ணோம்னா நம்ம இன்னொருத்தருக்காக ஏதோ விட்டு கொடுக்கணும்ன்றது சாக்ரிஃபைஸ். அது வந்து சாதாரணமான இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்துல போகணும்னா இந்த பௌதீக செயல்கள் இருந்து நம்ம வந்து தூரமாக விலகி இருத்தல். அது இந்த புலன்களால் தான் செய்யப்படுகின்றது இல்லையா? ஞானேந்திரியங்களால. அதனால அந்த ஞானேந்திரியங்களை வந்து நல்பாதையில நாம வந்து அமைத்து கொள்ள வேண்டும். சோ அவ்வாறு நாம செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அல்டிமேட்லி யூட்டிலைஸ் த ரிசல்ட் அட் த டைம் ஆஃப் டெத். ஒன் ஹேஸ் டு லேர்ன் திஸ் ஆர்ட். இந்த கலையை ஒருவர் வந்து கண்டிப்பாக கற்க வேண்டும். பை எம்ப்ளாயிங் த சென்சஸ் இன் த சர்வீஸ் ஆஃப் லார்ட் டியூரிங் ஒன்ஸ் லைஃப் டைம். அவருடைய வாழ்க்கையில வந்து இந்த புலன்களை வந்து பக்தி மார்க்கத்துல எடுத்துட்டு போகிறதுக்கு வந்து உபயோகப்படுத்தணும். சோ தட் ஒன் கேன் யூட்டிலைஸ் த ரிசல்ட். அதனுடைய பலனை வந்து அவனுடைய இறக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவனால